வணக்கம் சொந்தங்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா யுவோ 585 ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. 50 ஹெச்பி வரும். அன்ரிஜிஸ்டர்ங்க. எடுக்கிற பார்ட்டி மேலயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. 520 மணி நேரம் ஓடியிருக்கு. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளட்ச், டியூவல் பிடி ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல ஹூக் பெட் மட்டும் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பழங்காநத்தத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகள சேல் பண்ணணும்னு நெனச்சீங்கன்னா, நம்ம சேனல் எபோட் பேஜில என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நீங்க என்ன நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகள நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 7,80,000 சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா, நேர்ல வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷன்ல ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து பேசிக்கங்க. உங்க நண்பர்கள் யாராவது மஹேந்திரா யுவோ 585 ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும்.